இந்த செம்மையான திங்கக்கிழமை அதுவுமா மத்தியானம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னன்னு நீங்களே கண்டுபிடிங்களா. ஒரு 10 செகண்ட் டைம் தரேன். என்ன தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ரைஸை மட்டும் போட்டுட்ருக்கேனே, என்ன குழம்பு தான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கட்டும். கண்டுபிடிச்சிட்டிங்களா என்ன குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு? இல்லையா, ரொம்ப நாள் ஆசை நாட்டுக்கோழியில் ஒரு சூப்பரான ஒரு குழம்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் அதுக்கு எனக்கு சான்ஸ் கிடச்சிது, ஃப்ரீ டைமும் கிடச்சிது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா கறி குழம்பு பொறுத்த வரைக்கும் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா தூள், அதாவது கறி மசாலா சொல்லுவாங்க, அது மட்டும் தான் ஆட் பண்ணுவேன். மிளகாத்தூளை ஆட் பண்ணவே மாட்டேன் என்றைக்குமே. சூப்பராகவும் வந்திருக்கு, அப்படியே அந்த லெக் பீஸோடு சும்மா செம்ம சாஃப்டாகவும் இருக்குங்க. நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே கறி குழம்பு வச்சிங்கன்னா சமைச்ச உடனே அன்றைக்கே சாப்பிட்டு காலி பண்ணுறோங்க, மறுநாள்லாம் வச்சு சாப்பிடாதீங்க. டேக் கேர், பாய்.